Welcome back to Gaming Arena, guys. Cepet game. Lam. திருட்டு பையன் எவன்டா சொல்லுவீனியா கீழே போ இது இல்லை இதில் இப்படி வாங்குறியா போறது வருது போலீஸுக்கு எனக்கு கார் வேணும் எங்களுக்கு தாங்கடா காரத்தடா திருட்டு பேர காரத்தடா நீயே திருடி தானே எடுத்த டேய் நிறுடா எவனா வருவானா டேய் நிறுத்தே சுட்டுருவேன் எடுத்தினா வண்டியை சுட்டுருவேன் மண்டையிலே இறக்கிட்டு வந்துருச்சுங்க உடனே மண்டையிலே அப்படியே டேய் சாவுங்க வண்டியை நவுத்துனீங்கன்னா மூஞ்சி முதல்ல பேந்துறான் டாய் என்னடா லே இந்த வண்டி யாரா கேட்டா டே சும்மா எல்லாம் கிளம்பிட்டாங்க தம்பி சுப்பா வாங்க என் காருப்பா உங்காரு தான் பட் இனிமேல் எங்காரு டேய் என்னடா என்ன அடிக்கல அண்ணன் ஒரு அண்ணன் டேய் சுட்டாலும் அடிப்பீங்களே டேய் நான் சொல்லுங்கடா சுருட்டு பண்ணுங்களா நீயே ஆளை பேரு ஆளையும் மாறாங்க சுட்டு சாப்பிட்டு போடுவாங்க என்னத்துக்கணே தெரிச்சிருவோம் இவன் காசு அடிக்கிறியா அது சரி அந்த எதுக்கு அடிச்சது என்னை போட்டு அவன் எதுக்கு அடிச்சான்னு தெரியலையானே சிக்கிட்டோம்
So, death.